ஹாய் கைஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, டிஎன்பிஎஸ்சி ஜென்ரல் தமிழ் இருக்குல்ல, அதில் 6th ஸ்டாண்டர்ட் புக்கில் இயல் 2 தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டுங்க. ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இயல் 2ல் கிழவனும் கடலும் அப்படிங்கிற துணைப்பாடம் இருக்குது. ஸோ இதில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் எதுவுமே இல்லை. கிழவனும் கடலும், த ஓல்டு மேன் அண்ட் த சி அப்படிங்கிற ஆங்கில புதினம் வந்து தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டு படக்கதை சுருக்கமாக தான் நமக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நூல் வந்து 1954 ஆண்டு நோபல் பரிசு பெற்றது. எந்த நூல்? த ஓல்டு மேன் அண்ட் த சி. ஸோ இந்நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தா எர்னஸ்ட் ஹெமிங்வே. எர்னஸ்ட் ஹெமிங்வே அப்படிங்கிறவர் தான் இந்த புக்கை எழுதியிருக்காரு. அடுத்தது இலக்கணம் கொடுத்துருக்காங்க. ஸோ முதல் எழுத்து, சார்பெழுத்து. எழுத்துக்கள் வந்து 2 வகைப்படும். என்னன்னு பார்த்தா முதல் எழுத்துக்கள், சார்பெழுத்துக்கள். ஸோ முதல் எழுத்துக்கள் அப்படின்னா உயிரெழுத்துக்கள் 12, மெய்யெழுத்துக்கள் 18 ஆகிய 30 எழுத்துக்களும் தான் முதல் எழுத்துக்கள் ஆகும். பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதற் காரணமாக இவை இருக்கின்றன. எனவே இவற்றை வந்து முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சார்பு எழுத்துக்கள்னா முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துக்களை வந்து சார்பு எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து 10 வகைப்படுது. ஸோ என்னென்னு பார்த்தா உயிர்மெய், ஆயுதம், உயிரெல்லப்படை, ஒற்றெல்லப்படை, குற்றிய லிகரம், குற்றிய லுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். ஸோ இது எல்லாம் தான் என்னென்னு சொல்கிறாங்க, சார்பு எழுத்துக்கள்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ இதில் நம்ம மெயினாக என்ன பார்க்க போகிறோம்னா உயிர்மெய், ஆயுதம் ஆகிய 2 சார்பு எழுத்துக்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ உயிர்மெய் அப்படின்னா மெய்யெழுத்துக்களும் உயிரெழுத்துக்களும் ஒன்றுடன் ஒன்று சேருவதால் உயிர்மெய் எழுத்துக்கள் தோன்றுகின்றன. உயிர்மெய் எழுத்தின் ஒலி வடிவம் மெய்யும் உயிரும் சேர்ந்ததாக இருக்கும். வரி வடிவம் வந்து மெய்யெழுத்தை ஒத்திருக்கும். ஒலிக்கும் கால அளவு வந்து உயிரெழுத்தை ஒத்திருக்கும். முதல் எழுத்துக்களை சார்ந்து வருவதால் இவை சார்பெழுத்து வகையில் வந்து அடங்குமா. அடுத்தது ஆயுதம் பற்றி கொடுத்துருக்காங்க. 3 புள்ளிகளை உடைய தனித்த வடிவம் பெற்றது. முப்புள்ளி, முப்பார்புள்ளி, தனிநிலை, அக்கேனம் அப்படின்னு ஆயுத எழுத்துக்கு நிறைய பேர் இருக்குது. ஸோ என்னென்னு பார்த்தா முப்புள்ளி, முப்பார்புள்ளி, தனிநிலை, அக்கேனம். நுட்பமான ஒலிப்பு முறையை உடையது. தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்தையும் பெற்று சொல்லின் இடையில் மட்டுமே வரும். தனித்து வந்து இயங்காது. முதல் எழுத்துக்களாகிய உயிரையும் மெய்யையும் சார்ந்து இயங்குவதாக ஆயுத எழுத்து வந்து சார்பெழுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது இயலோட கடைசியில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா மொழியை ஆள்வோம் அப்படிங்கிற டாபிக் கொடுத்துருக்காங்க. இதில் இம்பார்ட்டன்ட் எதுவுமே இல்லை. இந்த திரட்டுக அப்படிங்கிற டாப்பிக்கில் வந்து கடல் அப்படிங்கிற வேறு பொருள் தரும் சொற்கள் என்னென்னு கேட்குறாங்க. ஸோ கடலோட வேறு பொருள் தர சொற்கள் வந்து அரி, அலை, ஆற்காலி. இது எல்லாத்துக்குமே என்னதான் பொருள்னா கடல் அப்படிங்கிறது தான் பொருள். அடுத்தது பொருத்தமான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. பறந்து விரிந்து இருப்பதால் கடலுக்கு இன்னொரு பேர் என்னது? பறவை அப்படிங்கிற பேர் இருக்குது. ஸோ பறவைனா ர, இந்த ர வரும். இலக்கிய மன்ற விழாவில் முகிலன் சிறப்பாக உரை ஆற்றினார். ஸோ எந்த ரை வரும்னா இந்த ரை தான் வரும். முத்து தம் டேஷ் காரணமாக ஊருக்கு சென்றார். ஸோ எது காரணமாக? பனி காரணமாக, இந்த நீ வரும். கலைமகள் தன் வீட்டு தோட்டத்தை பார்க்க வருமாறு தோழியை அழைத்தாள். ஸோ இந்த லை தான் வரும். அடுத்தது பொருத்தமான சொற்களால் கட்டங்களை நிரப்புக. புல் என்பதன் வேறு பெயர் என்னது? பறவை, இந்த ர வரும். பறவைகள் இடம்பெயர்தல் என்னன்னு சொல்கிறாங்க? வலசை போதல்னு சொல்லுவாங்க. சரணாலயம் அப்படிங்கிறதோட வேறு பெயர் புகழிடம். அடுத்தது வரிசை மாறியுள்ள சொற்களை சரியான வரிசையில் எழுத சொல்லியிருக்காங்க. இளங்கோவடிகள் காப்பியத்தை என்னும் இயற்றியவர் சிலப்பதிகாரம். அப்போ சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் யார்? இளங்கோவடிகள். அடுத்தது மனிதன் உலகில் இல்லாத பறவை வாழ முடியாது. அப்போது பறவை இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது. இந்த மாதிரி சென்டென்ஸை மாற்றி கொடுக்க வேர்டை நம்ம மாற்றி எழுதணும். இந்த ஜம்பிள்டு சென்டென்ஸ்னு கூட சொல்லுவாங்க. அடுத்தது கலை சொற்கள். ஸோ கண்டம் அப்படிங்கிற வார்த்தைக்கு ஆங்கில வார்த்தை கான்டினென்ட். வலசை அப்படின்னா மைக்ரேஷன். தட்ப வெப்பநிலைனா கிளைமேட். புகலிடம் அப்படின்னா சாங்சுவரி. வானிலை வெதர். புவியீர்ப்பு புலம்னா கிராவிடேஷனல் ஃபீல்டு. இப்போது ரொம்பவே இம்பார்ட்டண்டான ஒரு டாப்பிக்கில் வந்திருக்கோம். இயல் 2 கடைசியில் திருக்குறள் கொடுத்துருக்காங்க. ஸோ ஜென்ரல் தமிழில் நமக்கு பகுதி ஆல வந்து ஃபஸ்ட்டு டாப்பிக்கே திருக்குறளாக தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக திருக்குறள்லேருந்து நம்ம ஒரு 4 to 5 கொஷின்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். வாங்க இப்போ வீடியோ பார்க்கலாம்.
ஸோ கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இதோட பொருள் என்ன? அகரமே எழுத்துக்களுக்கு தொடக்கம், அதுபோல ஆதி பகவனே உலகுக்கு தொடக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நுழையும் முன் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தா, மக்கள் பயனுள்ள முறையில் வாழ வழிகாட்டிகளாக அமைபவை அறநூல்கள். அறநூல்கள்லையே உலக பொதுமறை அப்படின்னு நம்ம எதை சொல்கிறோம் அப்படின்னா திருக்குறள் தான் சொல்கிறோம். திருக்குறளில் இல்லாத செய்திகளும் இல்லை. 7 சொற்களில் மனிதர்களுக்கு அறத்தை கற்றுத்தரும் திருக்குறளை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதில் கடவுள் வாழ்த்து பார்த்தாச்சு. அடுத்தது வான் சிறப்பு. ஸோ விண்ணின்று பொய்ப்பின் விருநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. இதோட பொருள் என்ன? மழை உரிய காலத்தில் பெய்யாது போனால் உலகத்து உயிர்களை எல்லாம் பசி துன்புறுத்தும் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. உரிய காலத்தில் பெய்யாது கெடுப்பதும் மழைதான், உரிய காலத்தில் பெய்து காப்பதும் எது? மழைதான் அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது நீத்தார் பெருமை. செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார். முடியாத செயலையும் முடித்து காட்டுபவர் பெரியோர், முடியாது என்பவர் யாரு? சிறியோர். அடுத்தது மக்கட்பேறு. தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது. தம்மை விட தம் பிள்ளைகள் அறிவுடையோர் என்றால் மக்களுக்கு அதுதான் மகிழ்ச்சி. அடுத்தது மக்கட்பேரிலேயே இன்னொரு குறள் என்னன்னா, ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். தன் பிள்ளையின் புகழை கேட்ட தாய் பெற்றெடுத்த போது அடைந்த மகிழ்ச்சியை விட பெருமகிழ்ச்சி அடைவாள். அடுத்தது அன்புடைமை. அன்பில்லார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையர் என்பும் உரியர் பிறருக்கு. அன்பு இல்லாதவர் எல்லா பொருளும் தமக்கே என்பார். அன்பு உடையவர்கள் தம் உடம்பும் பிறர்க்கே என்பார்கள். அன்பின் வலியது உயர்நிலை அஃதில்லாருக்கு என்புத்தோல் போர்த்த உடம்பு. அன்பு இருப்பதுதான் உயிருள்ள உடல், அன்பு இல்லாதது வெறும் எலும்பும் தோலும் தான். நெக்ஸ்ட் இனியவை கூறல். பணியுடையன் இன்சொல்லன் ஆதல் ஒருவருக்கு அணியல்ல மற்ற பிற. பணிவும் இன்சொல்லும் தான் ஒருவருக்கு மிக சிறந்த அணிகலன் ஆகும், மற்றவையெல்லாம் அணிகலன் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. இனிய சொல் இருக்கும்போது இன்னா சொல் பேசுவது கனி இருக்கிறப்போ காயை சாப்பிடுவதற்கு சமம் அப்படின்னு சொல்றாரு. ஸோ அடுத்தது நூல்வெளி கொடுத்துருக்காங்க. இதுல திருவள்ளுவரை பத்தின டீட்டெயில்ஸை நம்ம பார்க்கலாம். திருவள்ளுவர் 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். எக்காலத்துக்கும் பொருந்தும் வாழ்க்கை நெறிகளை வகுத்து கூறியிருக்காரு. வான்புகழ் வள்ளுவர், தெய்வ புலவர், பொய்யில் புலவர் அப்படின்னு இவருக்கு நிறைய சிறப்பு பெயர்கள் உண்டு. திருக்குறளில் அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் அப்படின்னு 3 பிரிவுகளை கொண்டது. 17 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று தான் எது? திருக்குறள். 133 அதிகாரங்களில் 1330 குறட்பாக்கள் கொண்டுள்ளது. திருக்குறளில் இல்லாததும் இல்லை சொல்லாததும் இல்லை அப்படின்னு சிறந்து விளங்குகிறது. திருக்குறளுக்கு உலக பொதுமறை, வாயுரை வாழ்த்து அப்படின்னு நிறைய சிறப்பு பெயர்கள் இருக்குது. 100க்கும் மேற்பட்ட மொழிகளில் திருக்குறளை மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ திருவள்ளுவோட வேறு சில பெயர்கள் என்ன? வான்புகழ் வள்ளுவர், தெய்வ புலவர், பொய்யில் புலவர். அடுத்து புக் பேக் கொஷின்ஸ் பார்க்கலாம். மக்களுக்கு மகிழ்ச்சி தருவது எது? அறிவுடைய மக்கள். ஒருவருக்கு சிறந்த அணி என்னன்னு பார்த்தா இன்சொல். ஸோ இந்த மாதிரி கண்டிப்பாக ஒரு கொஷின் வரும். பொருத்தமான சொற்களை கொண்டு நிரப்புக. நான் குரூப் 1 எழுதும் போதே இந்த மாதிரி கொஷின் ஒன்று கேட்டிருந்தாங்க. யூனிட் 8ல் நமக்கு கொடுத்துருக்காங்கல்ல திருக்குறள் டாபிக், அதில் இதே மாதிரி ஒரு திருக்குறள் டாபிக் கேட்டிருந்தாங்க. இனிய டேஷ் இன்னாத கூறல் கனியிருப்ப டேஷ் கவர்ந்தற்று. ஸோ இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. அன்பில்லார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறருக்கு. அடுத்தது நயம் அறிக. செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார். இக்குறளில் உள்ள எதுகை மோனை சொற்களை எடுத்து எழுத சொல்லுவாங்க. ஸோ எதுகைன்னா என்னன்னு தெரியும்? 2வது இயல் செய்வர் செயர் இதெல்லாம். முதல் சொல் மோனை, சே சே அதெல்லாம் முதல் சொற்கள். அடுத்தது பின்வரும் செய்திக்கு பொருத்தமான திருக்குறள் எது அப்படின்னு கண்டுபிடிச்சு போட சொல்லியிருக்காங்க. 2016ஆம் ஆண்டு ரியோ நகரில் மாற்றுத்திறனாளிகள் ஒலிம்பிக் போட்டி நடைபெற்றது. எப்போ? 2016. அதில் தமிழ்நாட்டை சேர்ந்த மாரியப்பன் கலந்து கொண்டார். ஸோ இப்போ கூட அவருக்கு செக்ரட்டரியில் ஒரு ஜாப் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ உயரம் தாண்டும் போட்டியில் அவர் தங்கப்பதக்கம் வென்றார். செய்தியாளர்கள் அவருடைய தாயின் நேர்காணலை செய்தனர். என் மகனின் வெற்றி எனக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. அவனை பெற்ற பொழுதை விட இப்போது அதிகமாக மகிழ்கிறேன் என்று மகிழ்ச்சியுடன் கூறினார். ஸோ அப்போ இதுக்கு எது ஆப்டான திருக்குறள்னு பார்த்தா, ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய்.
ஸோ அவ்வளோதான் கைஸ், இதோட இயல் 2 முடியுது. நெக்ஸ்ட்டு இயல் 3 பார்க்கலாம். ஸோ இயல் 3ல என்ன கொடுத்துருக்காங்கன்னா எந்திர உலகம் அப்படிங்கிறது தான் மெயினான டாபிக். அப்போ இதில் ஃபுல்லாக ரோபோ, அதாவது எந்திரங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு எடுத்ததுமே செய்யுள்ள அறிவியல் ஆத்திச்சூடி அப்படின்னு நெல்லை சு முத்து எழுதின ஒரு பாடல் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ வாங்க பார்க்கலாம். ஆத்திச்சுடி என்பது அகர வரிசையில் அறிவுரைகளை சொல்லும் இலக்கியம். ஔவையின் ஆத்திச்சூடியை நாம் அறிவோம். பாரதியார் புதிய ஆத்திச்சூடி என்று காலத்திற்கேற்ப அறிவுரைகளை கூறியிருக்காரு. ஸோ யார்? பாரதியார் புதிய ஆத்திச்சூடி அப்படின்னு. அகர வரிசையில் அறிவியலை பற்றி தான் இப்போ இதில் ஃபுல்லாக கொடுத்துருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வாங்க பார்க்கலாம். அறிவியல் சிந்தனைக்குள், ஆய்வில் மூழ்கு, இயன்றவரை புரிந்து கொள், ஈடுபாட்டுடன் அணுகு, உண்மை கண்டறி, ஊக்கம் வெற்றி தரும், என்றும் அறிவியலே வெல்லும், ஏன் என்று கேள், ஐயம் தெளிந்து சொல், ஒருமித்து செயல்படு, ஓய்வர உலை, ஔடதமாம் அனுபவம். ஸோ இந்த பாடலை எழுதினது யாரு அப்படின்னு பார்த்தா நெல்லை சு முத்து அப்படிங்கிறவர் தான் எழுதியிருக்காரு. அடுத்தது சொல்லும் பொருளும் பார்க்கலாம். இயன்றவரை அப்படின்னா முடிந்தவரை, ஒருமித்து அப்படின்னா ஒன்றுபட்டு, ஔடதம் அப்படின்னா என்னது? மருந்து, அதாவது ஔடதம்னாலே மாத்திரை தான். அடுத்தது நூல்வெளி கொடுத்துருக்காங்க. தம்மை ஒத்த அலை நீளத்தில் சிந்திப்பவர் அப்படின்னு முன்னாள் அப்துல் கலாம் அவர்கள் பாராட்ட பெற்றவர் தான் யாரு? நெல்லை சுமுத்து. ஸோ அப்போ தம்மை மாதிரியே யோசிக்கிறாரு அப்படின்னா அப்துல் கலாமே பாராட்டினவர் யாரு அப்படின்னா நெல்லை சுமுத்துவை. இவர் அறிவியல் அறிஞர் மற்றும் கவிஞர். விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம், சதீஷ் தவான் விண்வெளி மையம், இந்திய விண்வெளி மையம் ஆகிய நிறுவனங்களில் பணியாற்றியிருக்காரு. அறிவியல் கவிதைகள், கட்டுரை பலவற்றை படைத்துள்ளார். 80க்கும் மேற்பட்ட நூல்களை எழுதி வெளியிட்டிருக்காரு. அறிவியல் ஆத்திச்சூடி அப்படின்னு நூலோட ஒரு பகுதி தான் இங்கே நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது புக் பேக் கொஷின்ஸ் பார்க்கலாம். ஸோ உடல் நோய்க்கு டேஷ் தேவை. அப்போ உடல் நோய்க்கு தேவையானது எது? ஔடதம். நண்பர்களுடன் ஒருமித்து விளையாட வேண்டும். ஸோ நண்பர்களுடன் எப்படி விளையாடணும்? ஒருமித்து விளையாட வேண்டும். அடுத்தது கண்டறி அப்படிங்கிற சொல்ல பிரித்து எழுத கிடைப்பது என்னது? கண்டு ப்ளஸ் அறி. ஓய்வற என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஓய்வு ப்ளஸ் அற. ஏன் ப்ளஸ் என்று அப்படின்னு சேர்த்து எழுத கிடைப்பது என்னது? ஏன் என்று. ஔடதம் ப்ளஸ் ஆம் அப்படிங்கிற சொல்ல சேர்த்து எழுத கிடைப்பது ஔடதமாம். அடுத்து எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. ஸோ அணுகு அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட் என்ன? விலகு. ஐயம் அப்படின்னாலே என்னது? நமக்கு பயம். அதுக்கு ஆப்போசிட் என்னது? பயம் இல்லாமல் இருக்கிறது, அப்போ தெளிவு. ஊக்கம் அப்படின்னா சுறுசுறுப்பாக இருக்கிறது, அப்போ அதுக்கு ஆப்போசிட் சோர்வு. உண்மை அப்படிங்கிறதுக்கு ஆப்போசிட் என்னது? பொய்மை. இப்போது பாடல் வரிகளை முறைப்படுத்த சொல்லியிருக்காங்க. சிந்தனைக்குள் அறிவியல், அப்போ அறிவியல் சிந்தனைக்குள். ஸோ அதே மாதிரி இது எல்லாத்தையுமே கரெக்ட் பண்ணணும். தொல் தெளிந்து ஐயம், ஐயம் தெளிந்து சொல், ஏன் என்று கேள், என்றும் அறிவியலே வெல்லும். அடுத்த செயல் என்ன கொடுத்துருக்காங்கன்னா அறிவியலால் ஆள்வோம். ஸோ அறிவியல் ஆய்வுக்கு எல்லை இல்லை. மண்ணில், விண்ணில், கடலில், காற்றில் என எங்கும் ஆய்வுகள் நிகழ்கின்றன. மனிதனின் நகலாக எந்திர மனிதனை மனிதரை படைக்கின்றனர். அதாவது ரோபோட்ஸ் எல்லாம் பற்றி சொல்கிறாங்க. ஸோ மனித உடலின் பாகங்களையும் இயந்திரங்களின் பாகங்களையும் போல் மாற்றுகின்றன. கோள்கள் இனி நமக்கு தொலைவு இல்லை. நேற்றைய மனிதன் நினைத்து பார்க்காத பலவற்றை இன்றைய மனிதன் நிகழ்த்தி காட்டுகிறான். இன்றைய மனிதனின் கனவுகளை நாளை நாம் நனவாக்குவோம் அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க. இதை பாடநூல் ஆசிரியர் குழுவே எழுதியிருக்க பாடல் தான் இது. ஸோ ஆழக்கடலின் அடியில் மூழ்கி ஆய்வுகள் செய்து பார்க்கின்றான். நீல வானின் மேலே பறந்து நிலவின் வாழ நினைக்கின்றான். செயற்கைக்கோளை விண்ணில் ஏவி செய்தி தொடர்பில் சிறக்கின்றான். இயற்கை வளமும் புயலும் மழையும் எங்கே என்று உரைக்கின்றான். எலும்பும் தசையும் இல்லாது இயங்கும் எந்திர மனிதனை படைக்கின்றான். இணைய வலையால் உலகம் முழுவதும் உள்ளங்கையில் கொடுக்கின்றான். உறுப்பை மாற்றும் மருத்துவம் கண்டு உடலும் உயிரும் காக்கின்றான். அணுவை பிளந்து ஆற்றலை எடுத்து அனைத்தும் செய்து பார்க்கின்றான். நாளை மனிதன் கோள்களில் எல்லாம் நகரம் அமைத்து வாழ்ந்திடுவான். வேலை தோறும் பயணம் செய்ய விண்வெளி பாதை அமைத்திடுவான். இதை எழுதினது யாருன்னா பாடநூல் ஆசிரியர் குழு எல்லாருமே சேர்ந்து தான் இந்த பாடலை எழுதியிருக்காங்க. இங்கே நமக்கு பாடலோட பொருள் கொடுத்துருக்காங்க. ஸோ இது கூட நமக்கு அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் கிடையாது. பாரதியாரோட கவிதை ஒன்று கொடுத்துருக்காங்க, அதை பார்க்கலாம். வானை அளப்போம், கடல் மீனை அளப்போம், சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம், சந்தி தெருப்பெருக்கும் சாத்திரம் கற்போம். இதை சொன்னது யாரு? பாரதியார். ஒருவேளை இந்த லைன்ஸை கொடுத்து இதை யார் சொன்னதுன்னு கூட கேட்கலாம். ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க.
அடுத்தது புக் பேக் கொஷின். மனிதன் எப்போதும் உண்மையே டேஷ் உரைக்கின்றான். ஆழக்கடல் என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைக்கிறது என்னது? ஆழம் பிளஸ் கடல். ஆழம் பிளஸ் கடல். விண்வெளி என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது விண் பிளஸ் ஒளி. நீலம் பிளஸ் வான் அப்படிங்கிறத சேர்த்து எழுத கிடைப்பது நீலவான். இல்லாது பிளஸ் இயங்கும் அப்படிங்கிறத சேர்த்து எழுத கிடைக்கிறது இல்லாதியங்கும். ஸோ நயமறிக நமக்கு தெரியும். மோனை எதுகை ஏபுனா, மோனைனா முதல் எழுத்து, எதுகைனா இரண்டாவது எழுத்து, இயைபுனா கடைசி எழுத்து. இதை நான் எல்லா வீடியோலையும் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே தான் வரேன். ஸோ அடுத்து இயல் 3யோட உரைநடை கொடுத்துருக்காங்க, கணியனின் நண்பன் அப்படிங்கன்னு. இதை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டினியூ பண்ணலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு எதுவும் டவுட் இருக்குது, இல்லை உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு வீடியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். டாட்டா பாபாய்.